கொஞ்சம் வெயில் அடிக்குதுன்னு சொல்லி வாக்கிங் போகலான்னு நினச்சது ஒரு குத்தம். சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்சு நின்றுச்சு. அது எப்போ பருது போகுதுன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து நல்லா சிலு சிலுன்னு காற்றடிக்குது. சரி வாக்கிங் போகலாம். நம்மளோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்துட்டு ஜாக்கெட் போட்டுட்டு வின்டர் ஜாக்கெட்லாம் போட்டு இதுக்கு நான் வச்ச பேர் வந்து மண்டை மேலே கொண்டை போட்டு கிளம்பி